வால்பாறை எப்படி இருக்குது பாருங்கள். பனி அப்படியே நம்மளை எரியும் பனிக்காடு புத்தகத்தில் படித்த மாதிரி ஒரு தேயிலை தோட்டத்தில் ஃபுல்லாக பாருங்கள். மாப்பிள்ளை ஷேக் அப்துல்லா ஹாய். எவ்வளோ பாருங்கள், கரெக்டாக மணி ஒரு 7:15 மணி. அப்படியே பச்சை பசேன்னு இருக்கிற தேயிலை தோட்டத்துக்குள்ளே பனி ஊடுருவி போகுது பாருங்கள். செம. இவன் தான் எங்களுடைய கல்லூரிய தமிழ்துறை தலைவர், என்சிசி கமாண்டர், எங்களுடைய கேப்டன். அவர் பாருங்க, எங்கள் நட்பு வேறு இருக்கார். உடற்கல்வி இயக்குனர், எங்கள் கல்லூரியுடைய உடற்கல்வி இயக்குனர் இவர். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வால்பாறை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுல மலையில் பனி ஒரு 7:15 மணிக்கு அப்படியே பனி உருகி கொட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். செம.